earth. பிசாசு பிடிச்சவனுக்கு இயேசு தரிசனமாக முடியுமா? Can Jesus appear to the demon possessed? பிசாசு போனாதான் தரிசனமாவார். Only if he casts the devils he can appear. பிசாசு என்று சொல்லும் பொழுது அவனுக்கு பல குணங்கள் இருந்தாலும் 7 குணங்கள் முக்கியமானது. Devil has various evil natures, but 7 are important. அவனுக்கு இந்த உலகத்துல பல பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. There are various names assigned to him in the world. ஒரு இடத்துல அவன் பிசாசு என்று அழைக்கப்படுகிறான். At one stage he is called the devil. ஒரு இடத்துல சாத்தான் என்று அழைக்கப்படுகிறான். At other place Satan. ஒரு இடத்துல பழைய பாம்பு என்று அழைக்கப்படுகிறான். At in another place old serpent. ஒரு இடத்துல பெரிய வலு சர்ப்பம் என்று அழைக்கப்படுகிறான். Another place great dragon. ஒரு இடத்துல சோதனைக்காரன் என்று அழைக்கப்படுகிறான். In another place the tempter. ஒரு இடத்துல சத்துரு என்று அழைக்கப்படுகிறான். In another place the enemy. ஒரு இடத்துல பொல்லாங்கன் என்று அழைக்கப்படுகிறான். In another place the evil. ஒரு இடத்துல பெயல்செபூல் என்று அழைக்கப்படுகிறான். In another place Beelzebub. இப்படி சொல்லிட்டே இருக்கலாம். அவனுக்கு பைபிள்ல எத்தனையோ வித்தியாசமான டிசைன் டைட்டில்ல அவனுக்கு நேம் இருக்குது. Likewise Satan has various names allotted to him. அவனுக்கு என்ன சூழ்நிலையில எப்படி வெளிப்படணுமோ அந்த சூழ்நிலையில அப்படி வெளிப்படுவான். He appears in the situation as to how he has to do it for. நான் அதை குறித்து இப்பொழுது உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்க போறதில்லை. And now I am not going to tell about that. 7 பிசாசுகளை துரத்தி இருந்தார். But Jesus had cast 7 devils. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது ஒரு மனிதனுக்குள்ள இருந்து ஒரு ஆவி பேசினது. When Jesus was in the world, an evil spirit spoke out of a man. உன்னுடைய பெயர் என்ன அப்படினு கேட்டார். Jesus asked, what is your name? அது ஒரு ஆவி அல்ல. That was not one spirit. அதனால அது என்ன சொன்னது? What did he say? என்னுடைய பெயர் லேகியோன் என்று சொன்னது. My name is Legion. லேகியோன் என்பது ஒரு ஆவியினுடைய பெயர் அல்ல. Legion is not the name of one spirit. மிலிட்டரியில உள்ள ஒரு பட்டாலியனுடைய நேம் அது. It is the name of the battalion in a military. ஒரு நாட்டில லேகியோன் என்று சொன்னால் 2000 படை வீரர்கள் சேர்ந்த ஒரு படை தொகுப்பு. In one land, in one country, this legion means 2000 soldiers in a battalion. இன்னொரு நாட்டில லேகியோன் என்று சொன்னால் 6000 பேர் சேர்ந்த ஒரு குரூப். In another country 6,000 people, military people are called as legion. அதனாலதான் இந்த பிசாசு பிடிச்ச மனுஷன் உன் பேர் என்னன்னு உடனே அவன் 2000 பேரும் சொல்லிட்டு இருக்காம 6000 பேருன்னு சொல்லிட்டு இருக்காம மொத்தத்துல என்ன சொல்லிட்டான்? காமனா நான் Legion. That is why this demon possessed man, he did not say we are 2,000 or 6,000, he commonly said my name is Legion. அதனாலதான் அந்த ஆவியை இயேசு கிறிஸ்து கடிந்து கொண்டபோது அது ஒரு ஆவியா இருந்தா ஒரு பன்னிக்குள்ள மட்டும் தான் போக முடியும். Therefore when Jesus rebuked that spirit, had it been one spirit, it would have entered into one swine. ஆயிரக்கணக்கான ஸ்பிரிட்டா இருந்ததனாலதான் ஆயிரக்கணக்கான எதுக்குள்ள போயிடுச்சு? பன்றிக்குள்ள போய்விட்டது. But there were thousands of spirits, therefore entered into the whole herd of swine. நீங்க இதை விளங்கிக் கொள்ள வேண்டியது அவசியம். You need to understand it. அப்ப இந்த ஆவிகள் 1 2 அல்ல. Therefore these spirits are not 1 or 2. ஆனா இங்கே பார்க்கும் பொழுது இயேசு சொல்லுகிற அந்த வசனம் சொல்லுகிறது 7 பிசாசுகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. But here the word of God clearly says 7 devils. அதிகமான பிசாசுகளை துரத்தி இருந்தால் அங்கதான் தரிசனமாகணும் என்று சொன்னா அவர் யாருக்கு தான் தரிசனமாகணும்? அந்த லேகியோன் பிடிச்சவனுக்கு தான் போய் என்ன செய்யணும்? அவர் தரிசனமாகணும். If it is said that he would appear to the one who from whom he cast out so many devils, Jesus should have appeared to that man who is possessed with legion. ஆனா 7 பிசாசுகளை துரத்தி இருந்தான்னு சொன்னா பிசாசினுடைய 7 முக்கியமான குணங்கள் அந்த தன்மைகளை அந்த பெண்ணிடத்திலிருந்து அவர் வேரோடு புடுங்கி துரத்தி இருந்தார். But here when it is said he has cast 7 devils, it means Jesus had rooted out 7 evil natures of the devil from the woman. நாமும் ஆயிரக்கணக்கான இல்லவிட்டா நம்ம வாழ்நாள் முழுசும் ஈஸ்டர் சர்வீஸை தாண்டிக்கிட்டே வரலாம். We too may cross so many Easter service in our life. ஆனா இயேசு வரும்பொழுது நமக்கு தரிசனம் ஆகணும்னா பிசாசினுடைய 7 தன்மைகள் நம்மை விட்டு விலகி இருக்க வேண்டும். But if Jesus should appear to us when he comes, then 7 attributes of the devil should be gone away from us. அவனுடைய தன்மைகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். And we need to understand those attributes. நீங்கள் ஏசாயால பார்க்கும் பொழுது அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளி என்று தமிழ்ல சொல்லப்பட்டிருக்கிறது. Looking into Isaiah, in Tamil it is said son of early morning, that is son of the morning. இங்கிலீஷ்ல அதுக்கு லூசிபர்னு சொல்லுது. And in English it is called Lucifer. அதுக்கு இன்னொரு அர்த்தம் மார்னிங் ஸ்டார். Another name of it is morning star. அந்த லூசிபருடைய உண்மையான குணம் தெரியாம அநேகர் லூசிபர்னு பேர் கூட வைக்கிறாங்க. Many people not knowing the true attribute of this Lucifer, they call their children as Lucifer. அவங்களுடைய அந்த தாட் என்னன்னா லூசிபர்னா என்ன அர்த்தம் அப்படினு பார்க்கறாங்க. மார்னிங் ஸ்டார். உடனே அவங்க என்ன செய்றாங்க? அதிகாலையின் விடிவெள்ளி அப்படினு சொல்லி அதுக்கு பேர் வச்சிராங்க. They just see the meaning of the word Lucifer, it means morning star, therefore they immediately call their children like that. சிவகாசியில லூசிபர் மேட்ச் ஃபேக்டரினா இருக்கு. இப்பவும் இருக்கு. In Sivagasi even today there is the Lucifer match factory. அவங்களுக்கு என்னது அது?
மார்னிங் ஸ்டார் அவ்வளவுதான். அது மட்டும் தான் அவனுக்கு தெரியும். அவன் விழுந்து போன மார்னிங் ஸ்டார்னு தெரியாது. They just know the word means morning star. They don't know that it is a fallen morning star. இன்றைக்கு இந்த தன்மைகள் நம்ம விட்டு வெளியே போகணும். Today these qualities should be gone out of us. இந்த 7 தன்மைகளே நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனா பக்திக்காக நாம் பார்க்கலாம். All of us know these 7 attributes, but today let us look it for edification. பிசாசுனுடைய ஃபர்ஸ்ட் அப்பியரன்ஸ், அதாவது முதல் அவனுடைய வெளிப்பை இன்ட்ரோ듀ce பண்ணும்போது எப்படி வெளியே வர்றான் பைபிள்லன்னு பாருங்க. Let us see as to how devil introduces himself firstly. ஆதியாகமம் 3:1. Genesis 3:1. தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரமுள்ளதாயிருந்தது. தந்திரம், subtle. முதலாவது அவனுடைய சுபாவம் தந்திரம். The first quality of the devil is subtlety. ஒரு தேவனுடைய பிள்ளை இந்த தந்திரத்தை ஜெயிச்சிருக்கணும். A child of God should prevail over subtlety. இந்த தந்திரமான சுபாவம் நம்ம விட்டு துரத்தப்பட்டாதான் நமக்கு ஆண்டவருடைய தரிசனம் கிடைக்கும். Only if the subtle nature is gone out of us, we will have the vision of God. இந்த மார்க்கத்துல வந்துட்ட பிறகு நாம் தந்திரம் உள்ளவர்களாக இருக்கக்கூடாது, பிசாசின் தந்திரத்தை மாட்டிக்கொண்டவர்களாக இருக்கக்கூடாது. After coming into this path, we should not be subtle, neither be caught in the subtlety of the devil. ஒரு சிலர் பாருங்க எப்பவும் அந்த நரித்தனத்திலேயே தான் இருப்பாங்க, கன்னிங்லயே தான் இருந்துட்டு இருப்பாங்க. Some people are always cunning like the fox. அவங்க கோயிலுக்கு வந்தா கூட அதுவும் தந்திரமா தான் இருக்கும். Even they coming to the church is cunning. அது பிசாசினுடைய ஒரு முதல் வெளிப்பாடு அதுதான். That is the first quality, the introduction of the devil. இந்த தந்திரம் உனக்குள்ளேயும் இல்லவட்ட மற்றவங்களுக்குள்ள உங்கள் மூலமா வெளிப்பட்டுச்சுன்னு சொன்னா अनेகர் கெட்டு போய்டுவாங்க. If that quality is revealed in you and through you, many people will be defiled. ஒரு சிலர்லாம் தந்திரமா தங்களுடைய வீடுகளில் நடக்கறாங்க. Some people walk subtly in their houses. ஒரு சிலர் சபைக்குள்ள தந்திரமாய் நடக்கறாங்க. Some people are more deceptive in the churches. ஊழியங்கள்ல ஒரு சிலர் தந்திரமாய் உண்டு. Some of the servants of God are subtle even. 2 கொரிந்தியர் 11:3 என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? What is it said in 2 Corinthians 11:3? சர்ப்பமானது தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது. As serpent beguiled Eve through his subtlety. ஒரு தேவனுடைய பிள்ளைக்குள்ள இந்த தந்திரத்தின் ஆவி இருக்கவே கூடாது. A child of God should never have the spirit of subtlety. அதை இப்ப நம்ம புதுசா இப்ப நம்ம மாடர்ன் வேர்ல்ட்ல பாக்கும்போது டெக்னிக்னு சொல்றோம். But in the modern world, this world is called technical. டெக்னிக்கா ஜெயிக்கிறது பெரிய காரியம் அல்ல. ஆனா அதுக்காக ஒருத்தனை ஏமாத்தி தான் பொழைக்கணும்ங்கிறது கட்டாயம் அல்ல. Walking in a technical manner is not something good, at the same time is not evil, at the same time you should not deceive anyone. பிசாசின் தந்திரங்களை நாம் அறிந்து செயல்பட வேண்டிய ஒரு கட்டம். We are come to a stage we have to work knowing the deceptions of the devil. 2 கொரிந்தியர் 2 அதிகாரம் 11 வசனத்திலே பிசாசின் தந்திரங்களை நீங்கள் அறியாதவர்கள் அல்லவே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 2 Corinthians 2:11 says, for we are not ignorant of the devices of the devil. இயேசுவை எப்படியாவது தந்திரத்தினால கொலை செஞ்சிரணும்னு அவங்களும் ட்ரை பண்ணாங்க. And they tried to kill Jesus somehow by their subtlety. எப்படியாவது கொன்றணும்னு ட்ரை பண்றாங்க. Somehow sought to kill him. ஆனா இயேசு அவருடைய தந்திரத்தை அறிந்து விலகி போய் கொண்டே இருந்தார். But Jesus all the time departed knowing their deception. மார்க் 14:1 தந்திரத்தினால அவரை கொலை செய்ய வகை தேடினார்கள். Mark 14:1 says they sought to kill him by their craftiness. ஆனா லூக்கா 20:23 சொல்லி இருக்கிறது இயேசு அவர்கள் தந்திரங்களை அறிந்து அவர் அந்த இடத்தை விட்டு விலகி போய் விட்டார். But Luke 20:23 says Jesus knowing their craftiness he departed from there. ஒரு தேவனுடைய பிள்ளை இந்த நாட்கள்ல தந்திரம் என்கிற தன்மையில இருந்து வெளியே வர வேண்டும். A child of God in these days should come out of the quality of craftiness or subtlety. இன்னைக்கு நமக்கு அப்படிப்பட்ட தந்திரங்களான ஒரு சுபாவம் இருக்கா? Today do we have the nature of subtleness? இந்த நரி போய் காக்காட்ட அழகா பேசி காக்கா எதை விட்டுடுச்சே வடைய விட்டுடுச்சுன்னு உலகத்துல சொல்லுவாங்க. The fox subtly craftily talked to the crow and finally the crow left the vadai. அதே போலதான் நம்மள अनेகர் ஏமாந்துறோம், ஏமாத்தப்பட்டறோம். So is it many of us are deceived and we deceive also. அவன் மிகவும் தந்திரசாலி. He is very subtle. அவன் பேசுறதே ரொம்ப டெக்னிக்கா தான் பேசுவான். And he speaks technically. அது நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். We have to be very watchful about it. நீங்க சபைக்குள்ள வந்துட்ட பிறகு கூட உபதேசத்துல சில தந்திரமான காரியங்களை மத்தவங்க உங்ககிட்ட பேசுவாங்க. Even after coming to the church, some people may subtly speak about the matters of doctrine. அப்போ டாக்டரின்ஸ்ல உங்களுக்கு ஒரு தெளிவு இருக்கணும். Therefore you need to have a clearness in doctrine. எபேசியர் 4:14 பார்க்கும் பொழுது Turning to Ephesians 4:14. தந்திரமுள்ள போதகம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. It is said about the crafty cunning doctrine. எபேசியர் 4:14
நாம் இனி குழந்தைகளாயிராமல் மனுஷருடைய சூதும் வஞ்சிக்கிறதுக்கு ஏதுவான தந்திரமுள்ள போதகமாகிய பலவித காற்றினாலே. தந்திரமுள்ள போதகம், cunning doctrine. அன்னைக்கு பாருங்க அந்த சாத்தான் அருமையா சர்ப்பம் பேசினது. Here we see the serpent spoke subtly. அந்த ஒரு 2 நிமிஷம் தான் பேசியிருக்கோம். He just spoke 2 minutes. மணிக்கணக்கெல்லாம் பேசவே இல்ல. Not hours together. பேசினது 2 வசனம் தான். Just 2 words. One word question தான் பேசினான். He spoke the one word question. ஆண்டவர் ஏதாவது சொன்னது உண்டோ? Did God say anything? அவ்வளவுதான். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்லயே அவ கவுந்துட்டா. And with that first point they were out. அடுத்து அவன் சொல்றான், அது நீங்க அத புசிச்சிட்டீங்கன்னா தேவனை போல ஆயிருவீங்கன்னு அவருக்கு தெரியும். Then he said, he knows that if you will eat of it, ye shall be as gods. எவ்வளவு நேரம் பிரசங்கம் பண்ணா? How long did he give the sermon? தந்திரமான பிரசங்கத்துக்கு மணிக்கணக்கான பிரைன் வாஷ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. Crafty sermons need not have hours together of brainwashing sermon. 2 வார்த்தை கரெக்ட்டா பேசினா போதும், நீங்க குழம்பி போய்டுவீங்க. Just exactly 2 words is enough and you will be mesmerized. அதுதான் அங்க நடந்தது. That happened there. முதலாவது அவன் தந்திரம் உள்ளவன். First of all, he is subtle. அந்த கேரக்டர் நமக்கு வரக்கூடாது. And that nature should not come into us. தயவு செய்து அப்படிப்பட்ட கேரக்டர் இருந்தா அது துரத்தப்பட்டால் தான் உங்களுக்கு இயேசு தரிசனமாவார். If we have that character, only if it is cast out, Jesus will appear to us. தந்திரத்தை வச்சு நீங்க அழகா நல்ல பேர் எடுக்கலாம். With cunningness, you may gain a good name. தந்திரத்தை வச்சு அநேகரை ஏமாத்திரலாம். With craftiness, you may deceive many. ஆனா தந்திரத்தை வச்சு இயேசுவை தரிசிக்க முடியாது. But with subtlety, you cannot see Jesus. அதை நீங்க முதலாவது கற்றுக்கொள்ள வேண்டும். You have to first of all learn it. தந்திரத்தினால மனைவியை ஏமாத்தலாம், புருஷனை ஏமாத்தலாம், ஒரு மனைவியை வச்சுக்கிட்டு இன்னொரு மனைவியை வச்சுக்கலாம், அப்படியே டெக்னிக்கலா போயிட்டே இருக்கலாம், அழகா போலாம். ஏன்னா பாம்பு அப்படி வளைஞ்சு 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 போகும், அழகா போயிடும். With your subtlety, you may deceive your wife or husband. With one and even more wives, you may walk subtly as a serpent. ஒரு சகோதரன் ஒரு மனைவி இருக்கும்போது, one brother, when he had one wife, இன்னொரு பொண்ணோடு தொடர்பு, he had a contact with another girl. அது தெரிஞ்ச உடனே when they came to know it, அவன் என்ன சொல்றான், நீயே எனக்கு பெர்மிட் தான்னு சொல்றான். he said, you yourself should permit me. நான் அவளையும் வச்சுக்கிறேன், கட்டிக்கிறேன். And I can also keep her and marry her. அதுக்கு எப்படி ஒரு பொண்ணு ஒத்துக்குவா? How can a girl accept that? அவட்ட மன்னிப்பு கேக்குறான். And she is for asking pardon. அப்ப ஏன் கதை என்னன்னு அவ கேக்குறா. And she is asking, then what about mine? நீதான் ஃபர்ஸ்ட் சுதந்திரவாளி, நீதான். You are the first, you are the heir. நீ இருந்துக்க. You should be here. அவளும் இருந்துட்டு போடு. And let her also be here. இதுக்கு நீயும் சம்மதிக்கணும். And today you should permit me for that. அப்படினு சொல்லிட்டு, saying that, அதுக்கு ஒரு 7-8 விசுவாசிகளை சப்போர்ட் பண்றான். he called for his support 7 and 8 believers. அதுக்கு ஒரு 7-8 விசுவாசிகள் போய் என்ன பண்றது, தப்பு நடந்து போச்சு, இப்ப நீ எப்படியாவது வாழணும், அதனால நீ கண்டுக்காத. And 7 or 8 believers, they came and said, somehow the mistake is done, therefore you just wink at it. உனக்கு தான் முதல் உரிமை. And the first inheritance is for you. இப்படி எல்லாம் பேசி பண்ணா கடைசில ஓம் பிள்ளைக்கு இப்படி ஆயிடுச்சுன்னா இதே மாதிரி ஃபர்ஸ்ட் உரிமை அப்படித்தான் செகண்ட் உரிமை வச்சுக்கலாம்னு பேச முடியுமா? They talk like that. Finally, if their own children are falling into that slit, then will they be speaking like this? தயவு செய்து இந்த தந்திரங்களை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். Let us find out such kind of subtlety. பிசாசின் தந்திரங்களை எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி சர்வாயுத வர்க்கங்களை தரித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. It is said, put on the whole armor of God that he might be able to withstand the wiles of the devil. அதில் நீங்க சரியான விதத்துல சத்தியத்தை புரிந்து கொள்ளணும். எபேசியர்ல 6:11 இந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. பிசாசின் தந்திரங்களை நீங்கள் என்ன செய்யணும்? எதிர்த்து நிக்கணும், ஃபேஸ் பண்ணணும் டைரக்டா. Ephesians 6:11 says, you should be able to face the wiles of the devil directly. அந்த பொண்ணு உடனே சொல்லிட்டா, சரி அப்படினா அவ வேணா என்னைய விட்டுருந்து உடனே ஒதுங்கி போய்ட்டா. And immediately she left the place, she vacated and she removed. தந்திரத்துக்குள்ள நீங்க சிக்கி இருந்தால், நீங்கள் ஒருவேளை தந்திரமான சுபாவம் உங்களுடைய பழக்கமா இருந்தா, அது போனாதான் நீ செத்து போய்ட்டா கூட இயேசு வரும்பொழுது உயிரோடு எழும்பி அவரை தரிசிப்பாய். Only if your cunning nature is removed from you, even if you die, you will be able to see Jesus when he appears. அந்த ஸ்பிரிட் இருந்துச்சுனா நீ இருக்கும்போது கூட ட்ரம்பட் அடிச்சா உன்னால தரிசிக்க முடியாது. But if the spirit continues in you, even if he appears when you are alive, you cannot see him. இரண்டாவதாக, secondly, இந்த ஆவியினுடைய இந்த இரண்டாவது பிசாசுன்னு சொல்லுகிறது என்ன? The second devil, what is it? இல்லாவிட்டா இரண்டாவது அந்த பிசாசுனுடைய முக்கியமான தன்மை என்ன? The second important quality of the devil, மோசம் போக்குதல், deceiving, இல்லாவிட்டால் வஞ்சித்தல், or deception, இல்லாவிட்டால் பெருமையாய் யோசிக்க வைத்தல், or making others to be puffed up. இதை நீங்க விளங்கிக் கொள்ள வேண்டியது அவசியம். We need to understand this. ஆதியாகமம் 3:13. Genesis 3:13.
3:13. அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஸ்திரீயை நோக்கி, நீ இப்படி செய்தது என்ன என்றார். ஸ்திரீயானவள், சர்ப்பம் என்னை வஞ்சித்தது, நான் புசித்தேன் என்றாள். எப்படி? சர்ப்பம் என்னை வஞ்சித்தது. The serpent beguiled me. வஞ்சிக்கிற சுபாவம். The nature of deceiving. தந்திரம் ஒரு பகுதி, வஞ்சித்தல் ஒரு பகுதி. Subtlety is one side, deception is another. இது இன்னொரு விதத்துல பார்க்கும் பொழுது, It's turning to another way of this. வெளிப்படுத்தல் 12:9. Revelation 12:9. உலகம் அனைத்தையும் மோசம் போக்குகிற பிசாசு என்றும். உலகம் அனைத்தையும் மோசம் போக்குதல். Deceiving the whole world. இந்த மோசம் போக்கும் ஒரு சக்தி, வஞ்சிக்கிற ஒரு சக்தி. This power of deception, this power of beguiling. இதை ஏசாயா 14ல பார்க்கும் பொழுது, When we turn about this in Isaiah 14, பெருமையினுடைய தாக்குதல் அந்த லூசிபருக்கு வந்தது. we see Lucifer was attacked by pride. நான் I. அந்த நான் என்கிற உன்னதமானவருக்கு ஒப்பாவேன். நான் அந்த என்னுடைய சிங்காசனத்தை கொண்டு போய் நான் அவருக்கு இருக்கிற இடத்துல வடதிசையில வைப்பேன். இப்படிப்பட்ட வார்த்தைகள் அவனை வஞ்சித்து விட்டது. And words like I will exalt my throne, I will be like the most high, all these deceived him. நீங்க யோசிச்சு பாருங்க. You just think over. இந்த பெருமை, வஞ்சித்தல், மோசம் போக்குதல் எல்லாமே அண்ணன் தம்பி மாதிரி தான். Pride, deception, beguiling, all these are siblings. அந்த சர்ப்பம் பேசும்பொழுது என்ன பேசுச்சு தெரியுமா? You know what the serpent spoke? நீங்கள் அதை புசிக்கும் நாளில் தேவனைப் போல மாறுவீர்கள். On the day that ye eat thereof, ye shall become as gods. அது தேவனுக்கு தெரியும். God knows that. டக்குனு தேவனை போல ஆவோன்னு சொன்ன உடனே அந்த பெருமை உள்ள வந்துருச்சு பாருங்களா, வேகமா போய் புடிங்கி சாப்பிட்டாச்சு. And see, when he said you shall be as gods, that pride came in and soon she took of it. ஆதியாகமம் 3, 4, 5. Genesis 3, 4 and 5. அப்பொழுது சர்ப்பம் ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் சாகவே சாவதில்லை, நீங்கள் இதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்றும் நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல் இருப்பீர்கள் என்றும் தேவன் அறிவார் என்றது. அப்பொழுது உடனே ஸ்டார்ட் பண்ணிட்டாவ தன்னுடைய ஊழியத்தை. Soon she started her ministry. உடனே போய் விழுந்து குட்டிச்சோராயிட்டா. Soon she fell into the deception. நீங்க யோசிச்சு பாருங்க. You just think over. இதுக்குள்ள மறைஞ்சிருக்கிறது ஒரு வஞ்சனையின் ஆவி. It is a spirit of deception that is hidden here. இதைத்தான் முதலாம் தீமோத்தேயு 2:14ல பவுல் பேசும் பொழுது, ஆதாம் வஞ்சிக்கப்படவில்லை, ஏவாளே முதலாவது வஞ்சிக்கப்பட்டாள்னு சொல்றார். That is what in 1 Timothy 2:14 Saint Paul says, Adam was not deceived, but the woman being deceived. எப்படி வஞ்சிக்கிற ஒரு ஆவி பாருங்க. How the spirit of deception works. அப்படியே ஏமாத்தி, தந்திரம் ஒரு பகுதி, தந்திரம் உள்ள வார்த்தைகள் அது. The deceptive words. ஆனா இது வஞ்சிக்கிறது. But here the subtle words and the deception here. நீங்க யோசிச்சு பாருங்க, தேவனுடைய மிகப்பெரிய திட்டம் அன்னைக்கு அப்படியே நொறுங்கி ஒண்ணுலாம போயிடுச்சு. See, on that very day the great plan of God was broken to pieces. இவனுக்காக இவ்வளவு பெரிய உலக பூமி, and such a great earth, இவனுக்காக இவ்வளவு பெரிய சூரியன், such a big sun for him, இவனுக்காக எவ்வளவோ சிருஷ்டிப்புகள், so many creation just for this man, எல்லாம் பண்ணி வச்சிட்டு கடைசில பாத்தீங்கன்னா எல்லாம் வேஸ்ட்ங்கற மாதிரி, and doing everything, finally it all became in vain. எப்படி இருக்கும்? How would it be? மொத்தமா கொலாப்ஸ் ஆயி போயிடுச்சு. Everything collapsed in a second. ஆண்டவரே திகைச்சிட்டாரு, இப்படி விழுந்துட்டானே. God himself was perplexed as to how man fell. நீங்க யோசிச்சு பாருங்களேன். You just think over. இன்னைக்கு अनेक இடங்கள்ல இப்படி தான் அந்த பிசாசு வஞ்சிக்கிறான். Today serpent has beguiled many like this. எத்தனையோ பேருடைய வாழ்க்கை வஞ்சிக்கப்பட்டு போயிடுச்சு. He has destroyed the lives of many. அது மாத்திரமல்ல, not only that, நமக்குள்ள இந்த சுபாவம் இருக்கா? and thus is this nature found in us. ஏமாத்துறது, deceiving, பண விஷயத்துல, in money matters, வேலை விஷயங்களில, in job matters. நான் ஒரு பெண்ணை பார்த்து சொன்னேன், I told a girl, நீ ஏன் பார்த்த உடனே எல்லாத்தையும் பார்த்து சிரிச்சிட்டே அலையற? why are you smiling at everyone and walking? அது என்ன கரெக்டர்? What nature is that? உன்னை பத்தி நான் வித்தியாசமா கேள்விப்படுறேன். I hear something wrong about you. அப்ப அந்த பிள்ளை சொல்றா, then she said, அவளுக்குள்ள இருக்கிற ஆவியை பாருங்க, look at the spirit in her. நான் சும்மா சிரிப்பேன், அவனுங்க கொஞ்ச நாள் பைத்தியம் பிடிச்சு என் பின்னால சுத்தட்டும் தான். I just smile because that others may be deceived and roam after me. என்னை எவ்வளவு பேர் ஏமாத்தி இருக்கானுங்க. How many people I have deceived? அதனால நான் இப்போ அதே மாதிரி தான், அவனுங்களே பைத்தியம் பிடிச்சு சுத்த வைக்கிறதுக்கு தான் சிரிச்சிட்டு போயிட்டு இருக்கேன். In order to make others mad and roam about me, I am doing this. எப்படி இருக்கும் பாருங்களேன். Just think over. பழி வாங்குற ஒரு வஞ்சிக்கிற ஒரு ஆவி. The spirit of deception which takes revenge. இப்ப பாருங்க, நெட்ல எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா, Facebookல எல்லாம் பாத்தீங்கன்னா, 60 வயசு ஆளு 16 வயசுன்னு நோட்ல குடுக்குறான். இதுங்க 18 14 வயசு பின்னாலேயே போகுது.
And you can see as to how in the Facebook, in the net, you see 60-year-old man, he goes after 14-year-old girl. அப்படிதானே? உண்மைதானே? Is it not true? இன்னைக்கு அநேகர் இப்படிதான் இருக்கிறாங்க. Today many are like that. போன வாரம் நான் பேப்பர்ல படிச்சேன். Last week I happened to read in a newspaper. மாமனார் வந்து சொல்றாரு, என் பொண்ணோட நீங்க வாழுவீங்களா வாழ மாட்டீங்களா? The father-in-law is saying, will you live with my girl or not? நான் வாழணும்னு தான் கல்யாணம் கட்டினேன். I married her to live. ஆனா இப்ப இந்த நெட் Facebook இதுல நான் இறங்கின பிறகு எனக்கு உங்க மகளோட வாழ்றதுக்கு எனக்கு டைம் இல்ல. But after I went into the Facebook and the net, now I have no time to live with your girl. நீங்க என்ன சொல்றீங்களோ அதுக்கு நான் அமௌண்ட் கட்டி செட்டில்மென்ட் பண்ணி ஒதுங்கிடுறேன். எனக்கு இனிமேல் எந்த பெண்ணுமே தேவையில்லை. எனக்கு எது போதும்? லேப்டாப் போதும். Now whatever be the amount you ask for, I will settle it with you. I no more need a girl, I just want a laptop. இது ஒரு ஸ்பிரிட். This is an evil spirit. அதோட இந்த பிள்ளையோட வாழ்க்கை மண்ணா போயிச்சா? And with that the girl's life is gone. வஞ்சிக்கிற ஒரு ஆவி. Spirit of deception. மோசம் போக்கும் ஒரு ஆவி. Spirit of beguiling. பெருமையின் ஒரு ஆவி. Spirit of pride. இதெல்லாம் நமக்குள்ள இருந்து போகாம இயேசுவை மகிமையில தரிசிக்க முடியாது. Unless these spirits leave us, we cannot see Jesus in his glory. அந்த புனிதமானவரை தான் சந்திக்கணும்னா நமக்கு ஒரு புனிதம் தேவை. In order to meet that sacred man, we need sacredness. அப்படிதானே? Is it not? சரிதானா? மணவாளனை சந்திக்கணும்னா நீ யாரா இருக்கணும்? மணவாட்டியா இருக்கணும். To meet the bridegroom, you need to be a bride. இல்லனா நம்ம அந்த பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. Else we cannot receive the privilege. இன்னைக்கு अनेகர் வஞ்சிக்கப்பட்டு போகிறார்கள். Today many are deceived. இந்த வஞ்சிக்கிற ஆவி அநேகரை இழுத்து கொண்டு போயிடுது. Deceptive spirit is dragging many people. அந்த அனனியாவை குறித்து பைபிள்ல சொல்லும் பொழுது about Ananias it is said in the word of God, வஞ்சிக்கப்பட்டான் தான் சொல்லிருக்கு. he was deceived. அந்த காணிக்கை கொடுக்கிறது கூட அவன் ஏமாத்துனா வஞ்சிச்சிட்டான்னு சொல்லுது. And even in that matter of giving that offering, he deceived, it is said. அப்போஸ்தலர் 5:2 Acts 5:2. தன் மனைவி அறிய அவன் கிரயத்திலே ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து தன் மனைவி அறிய கிரயத்தில் ஒரு பங்கை வஞ்சித்து வைத்தான். Kept back part of the price, his wife also being privy to it. ரட்சிக்கப்பட்டவன், he was saved, ஞானஸ்நானம் பெற்றவன், water baptized, அபிஷேகம் பெற்றவன், anointed, சபையிலே சேர்ந்தவன், added to the church, அப்போஸ்தல கால எழுப்புதலை கண்டவன், saw the revival of the apostles, சமநிலை பிரமாணத்தை அறிந்து கொண்டவன், and knew the law of the church, சமநிலை பிரமாணம், knew the law of equity, அதை அறிஞ்சுதான் இப்ப சொத்தை வித்து கொடுக்கறான். and now he sold the part of it for that. இந்த லெவலுக்கு ஏறி வந்துட்ட பிறகு அவனுக்கு அந்த வஞ்சிக்கிற சுபாவம் அவனுக்குள்ள இருந்துச்சு. After coming so much, he still had the spirit of deception. யாரையும் வஞ்சிக்கவே கூடாது. And this spirit, we should not deceive anyone. சத்தியத்தை தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க, யாரையும் ஏமாத்திடாதீங்க. Understand the truth, do not cheat anyone. அப்படி இருந்துச்சுன்னா கொடுத்துடுங்க. If you have something, then give it off. அப்படி ஏமாத்தி நம்ம கொண்டு போக முடியாது. We cannot take anything by cheating anyone. நீ ஒன்றும் கொண்டு வந்ததில்லை, ஒன்றும் கொண்டு போவதில்லை. You have brought in nothing and you will take nothing out. நம்ம எதையுமே கொண்டு போக முடியாது. We cannot take anything out of this world. யாரையும் ஏமாத்திர கூடாது. Do not cheat anyone. ஏழைகளை ஏமாத்திர கூடாது. Do not cheat the poor. இயலாதவர்களை ஏமாத்திர கூடாது. Do not deceive those who have nothing. நம்ம அப்படிலாம் செஞ்சிட்டோம்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. If we do that, we have no way of escape. வஞ்சிக்கிற தன்மைகளுக்கு நாம் எந்த சூழ்நிலையிலும் இடம் கொடுக்க கூடாது. Let us not give place to the deceptive power at any moment. கர்த்தர் ஒரு விடுதலையை பெற்றுக்கொள்ளுங்கள். Let us receive a deliverance from the Lord. ஏனென்றால் பாவத்துக்கு நாம் இடம் கொடுக்கும் பொழுது அது நம்ம ஒரு நாள் வஞ்சிச்சிரும். When we give place to the sin, it will one day deceive us. ரோமர் 7:11 பவுல் பேசும் பொழுது Romans 7:11 St. Paul says, பாவமானது கற்பனையினாலே சமயம் பெற்று என்னை வஞ்சித்து அதனாலே என்னை கொன்றது. For sin taking occasion by the commandment deceived me and slew me. எப்படி இருக்கும் பாத்தீங்களா? See how it is? அது சமயம் பார்த்து என்னை வஞ்சித்து கடைசில என்ன செஞ்சுச்சு? என்னைய கொன்னுடுச்சு. It sought for the occasion, it deceived me, it slew me. வஞ்சிக்கிற சுபாவம் இருக்கா? Do you have the spirit of deception? தந்திரமா பேசுகிற சுபாவம் இருக்கா? The nature of deceptive talk. ஒரு சிலர் எல்லாம் கையெழுத்து வாங்கும்போது பாத்தீங்கன்னா வெள்ளை பேப்பர்ல கையெழுத்து வாங்கிடுவாங்க. ஒயிட் பேப்பர்ல Some people get the signature in the white paper. ஒரு இடத்துல எல்லாம் அப்படி ஏமாத்தி இருக்காங்க. At one place they have deceived like that. பேங்க்ல கையெழுத்து போடணும்னு சொல்லிட்டு telling that we have to signature in the bank. ஒரு 40 கையெழுத்து போட சொல்லுவாங்க. And they will have a 40 signatures received. அதுக்குள்ள எதையும் சேர்த்து வச்சிட்டான், சொத்தையும் சேர்த்து வச்சிட்டான். Along with that they kept the property also. இவன் எல்லாத்துக்கும் கையெழுத்து போட்டு விட்டாச்சு. He signed for everything. எப்படி இருக்கும்?
just her அப்படி sin. நான் பல இடங்கள்ல பல கேஸ் அட்டெண்ட் பண்ணிருக்கேன். And likewise I have seen many cases. கடைசில இவங்க பிரச்சனை தெரிஞ்சு ஸ்டேஷன் போனா அவன் சொன்னா நீ படிச்சவன் தானே, படிச்சு எழுதி போட்டியா? இல்ல நான் நம்பிக்கை எழுதி போட்டேன். நம்பிக்கை எழுதி போட்டேன்னா போயிடுச்சு சொத்து. Finally he went to the police station and they said you are educated, and he said I only signed because by trusting him. மூன்றாவதாக And thirdly, வெளிப்படுத்தல் 12:10 Revelation 12, அவனுடைய third dimension, his third nature, பிசாசுனுடைய third dimension, மூன்றாவது அவனுடைய பரிணாம தன்மை, third dimension of the devil. அப்பொழுது வானத்திலே ஒரு பெரிய சத்தம் உண்டாகி, இப்பொழுது இரட்சிப்பும் வல்லமையும் நமது தேவனுடைய ராஜ்யமும் அவருடைய கிறிஸ்துவின் அதிகாரமும் உண்டாயிருக்கிறது. இரவும் பகலும் நம்முடைய தேவனுக்கு முன்பாக நம்முடைய சகோதரன் மேல் குற்றம் சுமத்தும் பொருட்டு அவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் தாழ தள்ளப்பட்டு போனான். மூன்றாவது இவனுடைய third அவன் எப்படி வெளிப்படுறான்னா குற்றம் சாட்டுகிற தன்மை. The third way devil introduces himself is the nature of accusing. அந்த ஸ்பிரிட் தயவு செய்து நமக்குள்ள வந்துடவே கூடாது. We should never have that spirit into us. பக்கத்துல உள்ளவங்கள குற்றம் சாட்டுவாங்க, and வேற பக்கத்து வீட்டுக்காரங்கள குற்றம் சாட்டுவாங்க, அண்ணன் நம்பியை குற்றம் சாட்டுவாங்க, வீட்டுல சபையில இப்படியே போய் கடைசில விசுவாசி ஊழியக்காரங்க கடைசில சொல்லுவாங்க ஆண்டவர் மேலயே குற்றம் சாட்டுவாங்க. They accuse their neighbors, they accuse their siblings, and then the church, the believers, the servants of God, finally God himself. இது பிசாசுனுடைய ஒரு சுபாவம். This is the nature of the devil. இரவும் பகலும் குற்றம் சாட்டுவான். He accuses day and night. நீங்க நினைக்கிறீங்க ஒரு நாள் 4 மணி ஜெபத்துக்கு போகாம நீ தூங்கிட்டேன்னு நினைச்சிட்டு அடுத்த 4 மணி ஒரு நிமிஷத்துல இவன் கம்ப்ளைன்ட் கொடுப்பான், ஏங்க உங்க ஆளு என்ன செய்யல, இன்னைக்கு ஜெபத்துக்கு போகல. அப்போ புதிய கிருபை அவனுக்கு கிடையாது. You just think I have missed the 4 o'clock praising because I slept. But the next moment he goes to God and accuses saying he has missed the praising, therefore no grace for him. தேவனிடத்திலிருந்து ஒரு நன்மை உனக்கு வரக்கூடாது, அதுக்காக அவன் மேல குற்றச்சாட்டை போட்டுட்டே இருப்பாங்க, சொல்லிட்டே உண்மையான குற்றச்சாட்டை தான் சொல்லிட்டே இருப்பான். He keeps on giving the true accusation that you may receive no benefit from God. இந்த குற்றச்சாட்டு ஆவி நம்மட்ட இருக்கா? Do we have the spirit of accusation? இருக்கா? Do we have? தயவு செய்து அந்த ஸ்பிரிட்டை உங்களை கொண்டு போய் வெளியே கொண்டு வரணும். Kindly get rid of the spirit. ஆதாம கேட்ட உடனே ஏவாளை சொன்னான். When Adam was asked, he pointed out to Eve. ஏவாளை கேட்ட சர்ப்பத்தை சொன்னான். Eve accused the serpent. எப்படி இருக்கும்? See how it is? இப்போ யாரும் சொல்ல வேண்டியதில்லை, நமக்கு அந்த சுபாவம் வந்துருச்சு. And now nobody need to say that nature has come into us itself. பிசாசு உட்கார்ந்து அழுதுகிட்டு இருந்துச்சாம். Then was the serpent crying? ஏன் அழுதுகிட்டு இருக்கேன்னு கேட்டான். And he is asking, why are you crying? அது ஆவி சொல்லிச்சான், இந்த பெந்தேகோஸ்காரன் எல்லாம் செஞ்சதெல்லாம் அவனே செஞ்சுக்கிறான், இப்ப நான் ஒன்னும் அவனை டிஸ்டர்ப் பண்ண வேண்டியதில்லை, அவனே எல்லாம் செய்யறான். பட் யாராவது விசாரிச்சா பயங்கர இந்த பிசாசு போராட்டத்துலதான் இப்படி ஆகி போச்சு அப்படின்னு சொல்றான். நான் என்ன பண்ணேன், அவன் தான் செய்யறான் எல்லாமே. The devil said, at first I deceived, but now the person himself is doing everything, and now if anybody asks him why did he do that, he is putting the blame upon me. அவன் இப்ப ஒதுங்கிட்டான், இப்ப நம்மாலே அவனா மாறிட்டான். Now the devil is getting aside, but our people become one of us. அப்படிதானே? Is it not? கரெக்ட் தானே? டைம் ஆக ஆக எப்படி ஒருவன் இயேசுவுக்குள்ள வந்து இயேசுவை போல மாறுறானோ அதே மாதிரி பிசாசு ஒருத்தனுக்குள்ள வந்துருச்சுன்னா டைம் ஆக ஆக அவன் பிசாசாவே ஆயிருவான். As days goes by, as a man of God changes just like Jesus, even so a man of the devil, he changes to be just like devil. யோவான் 6:70. John 6:70. இயேசு அவர்களை நோக்கி, 12 உங்களை நான் தெரிந்து கொள்ளவில்லையா? உங்களுக்குள்ளும் ஒருவன் பிசாசா இருக்கிறான் என்றார். யாரா மாறிட்டான்? ஒரு அருமையான சீசன் இப்போ மறுரூபமாகி யாரா மாறியாச்சு? பிசாசா மாறிட்டான். Beloved disciple transformed to become a devil. இவன் அதுக்கு பிறகு என்ன ஊழியம் செஞ்சாலும் இவனுக்கு தரிசனம் கிடையாது, ஊழியம் கிடையாது, பிரதிபலன் கிடையாது. After that, whatever been the ministry that he did, he had no vision and no reward either. குற்றஞ்சாட்டுகிற ஆவி உங்களுக்குள்ள வந்துருச்சா? Has the spirit of accusation penetrated into you? அந்த குற்றஞ்சாட்டுற வேலையை நிப்பாட்டு. Stop accusing others. அது பிசாசு செய்ய வேண்டிய வேலை, அது ஊழியக்காரன் செய்ய வேண்டிய வேலை அல்ல, விசுவாசி செய்ய வேண்டிய வேலை அல்ல. That is the work of the devil and not the work of a servant of God or a believer. அவன் செய்யற வேலையை நீ ஏன் செய்யற? Why do you do the work of the devil? ரோமர் 2:1 என்ன சொல்லுகிறது? What does Romans 2:1 say? ரோமர் 2:1 என்ன சொல்லுகிறது? Romans 2:1, what does it say? ஆகையால் மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்கிறவனே, நீ யாரானாலும் சரி,
போக்கு சொல்ல உனக்கு இடமில்லை. நீ குற்றமாக தீர்க்கிறவைகள் எவைகளோ அவைகளை நீயே செய்கிறபடியால் நீ மற்றவர்களை குறித்து சொல்லுகிற தீர்ப்பினாலே உண்மைத்தானே குற்றவாளியாக தீர்க்கிறாய். அதான் நீ குற்றம் சாட்டி சாட்டி கடைசில நீ குற்றவாளியா மாறிடுவ. You keep on accusing, judging others, finally you become the faulty person. இதை குறித்து இயேசு என்ன சொன்னாரு? About this what did Jesus say? மத்தேயு 7ஆம் அதிகாரம் முதல் 3 வசனங்களை பார்க்கும் பொழுது Matthew's Gospel, chapter 7, verses 1 through 3. நீங்கள் குற்றவாளிகள் என்று தீர்க்கப்படாதபடிக்கு மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருங்கள். பாத்தீங்களா எவ்வளவு தெளிவா இருக்கு. உன் கண்ணுல ஒரு பெரிய உத்தரத்தை வச்சிட்டு அடுத்தவங்க கண்ணுல இருக்கிற துரும்ப தேடிட்டு இருக்கற. Keeping such a big beam in your eye, why do you seek for the mote in your brother's eye? இன்னைக்கு எத்தனை பேருக்கு இந்த ஆவி இருக்குது? Today how many of you have the spirit? சிலர்லாம் பாருங்க வாழ்க்கையை தொலைச்சிட்டாங்க. And some people have lost their life. என்னன்னு கேட்டிங்கனா if you ask them why, என் புருஷன் சரியில்லை 20 வயசுல கல்யாணம் கட்டிட்டு 70 வயசு வரைக்கும் 50 வருஷம் வரைக்கும் இதே ரைம்ஸ் தான். Getting married at 20 until 70, that is even all these 50 years, they have the same rhyme, my husband is not right. இதே மாதிரி ஒரு சில புருஷர்களும் இதே பாட்டை பாடுறாங்க. Likewise, some husbands sing the same chorus. என்னைக்கு நான் கட்டனனோ என்னைக்கு வந்து வாச்சாலோ இல்லாவிட்டா கட்டி வச்சாங்களோ அதுல இருந்து நாம் படுற பாடுமா. ஆனா இப்படியே சொல்லிட்டு தான் இருக்கணும். ஆனா இவங்களுக்கு இயேசுவின் தரிசனம் கிடைக்காது. He says, I suffer so much from the day I married. They keep on telling this, but they will have no vision of Jesus. அவங்க சொல்லுவாங்க, they will say, விவரம் தெரியாம என்னைய கட்டி வச்சிட்டாங்க இந்த ஆளுக்கு. and this man got married without anyone. இவங்களுக்கு பிறந்த பிள்ளை சொல்லும், இந்த குடும்பத்துல வந்து என்னைய பிறக்க வச்சிட்டாரு. And the child born to them will say, God made me to be born in this family. இப்படி சொல்லிட்டே இருக்க வேண்டியதான். They keep on blaming like நாம் this. யாரும் கரையேற மாட்டோம். And nobody of us will come to the shore. குற்றம் சாட்டுகிற ஆவி நம்ம மேல வரக்கூடாது. Spirit of accusation should not come into us. யார் மேலயும் நம்ம குற்றம் சாட்ட கூடாது. We should not put blame upon anyone. அந்த கரெக்டர் நீங்க விட்டுருங்க. Leave off that character. ஒரு சிலருக்கு அது ஒரு சுபாவம். For some people it is an inborn nature. இங்க கூட ஒரு அம்மா இருக்கு, வரலன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வரலன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல அவங்கள. I think நான் பேசுனது கிடையாது, ஆனா என்னுடைய ஒவ்வொரு பிரசங்கத்துக்கும் ஒரு கமெண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. And I have not spoken to that person, but that person will give a comment for each of my sermon. அவங்கள 2-3 சபையில இருந்து துரத்தி விட்டாங்க, ஆனா இங்க வருதுன்னு நினைக்கிறேன் இப்போ. I think now they come here. இப்போ இன்னைக்கு வருதா இல்லன்னு தெரியல. I don't know whether they have come here today or not. அருமையா விடாது. They will not leave giving the comment. வந்ததுல இருந்து எனக்கு கமெண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்கு அந்த அம்மா. From the day I came here, comments are coming up. வயசான ஒரு அம்மா. It is an old lady. முதல் நாள் வந்து ஒரு கவர் கொடுத்துச்சு, நான் என்னவோ நினைச்சிட்டு வாங்கிட்டு போயிட்டேன். கடைசில பார்த்தா எனக்கு தான் வச்சிட்டது. First of all, she gave a cover. I thought it's something else, but it was just against me. இனி கொடுக்கும்போது ஏதாவது சத்தம் போட்டு வரோன்னு சொல்லிட்டு அழகா ரெஜிஸ்டர் காப்பி அனுப்பிக்கிட்டே இருக்கு அக்னாலஜ்மெண்டோட. And now she is saying, giving registered copy of that letter, thinking that I will shout at her. ஒவ்வொரு பிரசங்கத்துக்கும் ஏதாவது பரவாயில்ல, எதிர்க்கட்சி நமக்கு தேவைதான். We need an opposite party. சரியான பாயிண்ட். நான் எங்க என்னத்தை சொன்னேன்னு தெரியும், எனக்கு பிரசங்கம் மறந்துடும், நான் பேசுறது இல்லையா. அதனால இவங்களுக்கு கரெக்டா புடிச்சு வச்சுக்கிட்டு இன்னைக்கு இப்படி பேசினீர்கள், ஆனா அடுத்த வாரம் நீங்கள் இதை சொன்னால் அது மாமிசீகம், கர்த்தர் கணக்கு கேட்பார். அப்ப நான் அவங்களை சத்தம் போடக்கூடாது, அதையும் அவங்களே அதுல எழுதிடுவாங்க கிளியரா. I myself may forget, but she doesn't forget to give comments at every spot, everything I tell. திரும்பவும் சொல்லுகிறேன், அடுத்த வாரத்தில் இதை நீங்கள் கோட் பண்ணினால் உங்களுக்கு 100% மாமிசம் வெளிப்படுகிறது அப்படிமாங்க. ஏன்னா நான் டென்ஷன்ல ஏதாவது பேசுறேன், நான் இவங்களை பார்த்துக்கிட்டு இருக்கேன். And she says, if you say the same point next week, you're 100% carnal, thinking that I will shout at her. இப்ப கடைசி ஒரு லெட்டர், இன்று 3 வாரம் தான், இனிமேல் என்னால் இந்த தொல்லை உங்களுக்கு இருக்காது, அதனால போயிடுச்சா என்னன்னு தெரியல. The last letter was only 3 weeks more, and after that you will never more have the trouble. பாவம். She's poor lady. இவங்கெல்லாம் ஏழ்மைகள் நல்லவங்க தான், அவங்களுக்குள்ள அந்த ஸ்பிரிட். These people are good, but that evil spirit works in them. அதனால அவங்க புருஷ குடும்பத்தோடு வாழ முடியல, பிள்ளைகளோடு வாழ முடியல, சபையோடு வாழ முடியல. இப்போ வந்து ஏதோ ஒரு ஆசிரமத்துல தங்கி இருக்காங்க, அங்கேயும் வாழ முடியல. ஏன்னா அவங்களால எல்லாரையுமே குற்றம் சொல்லும் போது எல்லா இடத்துலயுமே புருஷன் துரத்தி விட்டுருவான், பிள்ளைய துரத்தி விட்டுருவான், மருமக துரத்தி விட்டுருவா. இப்படி என்னைய சொன்னா நான் சும்மா இருப்பேன், இன்னொருத்தன் வெளியே ஓடுன்னு சொல்லுவான், சபையை விட்டு துரத்திடுவாங்க. இப்படி எல்லா இடத்துலயுமே இப்படி குற்றம் சாட்டி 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 லாஸ்ட்ல போய் நிக்கணும். This is an evil spirit which is working in her, making her unable to live in her family, in her church, in her society. Finally she is living in an inn. இப்படி நம்ம குற்றம் சாட்டல என்ன லாபம்? What gain in that accusation? நஷ்டம்தான்.
It's only loss. பரம தரிசனம் கிடைக்காது. We will not have the heavenly vision. அதான் மெயின். நமக்கு இது எப்படியாவது ஓடி போய் கரை சேரணும்னா நம்ம போறோம். We only run that we may reach the shore. நான்காவது டைமென்ஷன்ல அவன் எப்படி வர்றான்? The fourth dimension the devil comes in. நான் சுத்திரி போடுறத கூட சொன்னேன். Even in the sanctification meeting யோவான் 8:44 அவன் ஒரு பொய்யன். John 8:44 he is a liar. நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசானவனால் உண்டானவர்கள். பொய்யனும் அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாயிருக்கிறபடியால் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமான. He is a liar and the father of it. நம்ம விசுவாசத்திலயும் ஊழியத்துக்குள்ளேயும் வந்துட்ட பிறகு பொய்யை நிப்பாட்டுங்க. After coming into this faith and in the ministry, let us stop lying. உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள். மிஞ்சினது யார் கையில பொறுப்பு? தேவன் பாத்துக்குவார். Let us say that which is A as A and nay as nay, and the rest of it God will take care. அதை விட்டுட்டு நீங்க ஏதாவது பொய் சொல்லி திருப்பி அந்த ஒரு பொய்யை மறைக்கிறதுக்கு என்ன சொல்லணும்? 9 பொய் சொல்லணும். Leaving that, if you tell one lie in order to hide it, you will have to speak at another 9. அப்படிதானே? Is it not? தேவையே இல்லையே. It is not at all necessary. இன்னைக்கு अनेகர் இந்த பொய் சொல்லி மாட்டிக்கறாங்க. Today many people are caught by their lies. அவங்க பொய் சொல்றது பிசாசு கேக்குறான், தெய்வனும் கேக்குறார். The devil as well God hears their lie. கேயாசி போய் நாகமன்றிலிருந்து பொருட்கள் வாங்கிட்டு வந்துட்டான். We see about Gehazi, he getting all the gifts from Naaman. இவன் வேலை செய்யற ஆள் அவன் ஒரு ஃபயர். The man who was working there was fire. அப்படிதானே? Is it not? எலிசா யாரு? சரியான ஃபயரான ஆள். Elisha was a man with good fire in him. அவன்கிட்ட அவன் கேக்குறான், நீ எங்கே இருந்து வருகிறாய் அப்படினா. Coming to him he asked, from where comest thou? உடனே என்ன தெரிஞ்சிருக்கணும்? இவன் பார்த்துட்டான் தெரிஞ்சிருக்கணும். Soon he should have known that he would have seen it. அப்படிதானே? Is it not? நீங்க ஒண்ணும் வாங்கல, நான் தெரியாம போய் வாங்கிட்டு வரலாம்னு யோசிச்சேன். வேற ஒண்ணு இல்ல, நான் வாங்கிட்டு வந்திருக்கேன், வேண்டாம்னா கொடுத்துறேன். என்னத்தையே ஒண்ணு சொல்லி கால்ல கீழ விழுந்துற வேண்டாமா? He could have said, admitted the truth and fallen at his feet. இணங்குதல் பெரிய குற்றத்தையும் அமர்த்தி போடும். And we see pacifying, it puts forth even great blame. ஆனா இணங்க முடியல அவனுக்கு. But he could not come out. நான் எங்கும் போகவில்லை. Where did I go? நான் இங்கேயே தான் இருந்தேன். I am only here. அவ்வளவுதான். That's all. அப்ப அவன் சொன்னா, நீ போய் பொருள் ஏன் வாங்கிட்டு வர்ற? Then he said, why do you get the substance from him? அவன்கிட்ட எதை வாங்கிட்டு வா? குஷ்டரோகத்தையே வாங்கிட்டு வா. You get the leprosy also. ஒரு பொய் தான் சொன்னா. One lie. அவன் சந்ததி மொத்தமும் குஷ்டரோகியா மாறும்னு ஒரு prophecy வந்துருச்சு. And there came a prophecy that he and his seed will become leprous. அப்ப என்ன அர்த்தம்? Then what does it mean? பொய்க்கு பின்னால ஒரு வியாதி இருக்கு. A sickness is there behind the lie. அனனியா பொய் சொன்னான். Ananias lied. அந்த பொய்க்கு பின்னால ஒரு மரணம் இருந்தது. And there was a death behind it. கரெக்ட் தானா? Am I correct? அனனியா பொய் சொன்னா, செப்பிரால் பொய் சொன்னா, பிள்ளை நிலை இருந்துச்சு, சாவு இருந்துச்சு, செத்து போயிட்டாங்க. Ananias lied, Sapphira lied, and finally they died. கேயாசி பொய் சொன்னா, குஷ்டரோகம் பின்னால வந்திருந்துச்சு. Gehazi lied and he was leprous. இது எல்லாமே பிசாசுனுடைய ஒரு டைமென்ஷன், ஒரு செயல்பாடு, ஒரு வெளிப்பாடு அது. All these are one kind of dimensions in which the devil introduces himself. அப்ப நமக்குள்ள இந்த பொய் இருக்கா? Do we have the lies in us? இருந்துச்சுன்னு சொன்னா ஒருவேளை நீங்க இத வச்சு மேனேஜ் பண்ணலாம், பட் தரிசனம் கிடைக்காது. If lie be in us, we may try to manage our lives, but we won't get the vision. இயேசுவை பார்க்க முடியாது. We cannot see Jesus. இயேசு வர்றாருன்னு சொல்லலாம், ஆவியில நிரம்பலாம், குதிக்கலாம், வந்தா போயிருவேன்னு நீங்க ஒரு சாட்சி ஈட்சிலாம் சொல்லலாம், நானும் சொல்லலாம், நீங்களும் சொல்லலாம், போக முடியாது. We, you and I may say Jesus is coming, get filled in the spirit, give a good testimony, but we cannot fly away. அதே வசனத்துல யோவான் 8:44 இன்னொரு டைமென்ஷன்ல வர்றான். That same verse John 8:44, the devil comes in other dimension. கொலைபாதகன். He is a murderer. 8:44 இருக்கு. அவன் ஆதி முதற்கொண்டு மனுஷ கொலைபாதகனாய் இருக்கிறான். கொலைபாதகன். Murderer. அதனுடைய சரியான அர்த்தம் என்ன? What does that rightly mean? அவனால யாரோடும் சமாதானமா ஒத்து போக முடியாது. He cannot get along or go in peace with anyone. அது முடியவே முடியாது. He can never. அவனால யாரையும் நேசிச்சு போகவே முடியாது. He cannot love anyone and get along. அவனால நேசிக்க முடியாது. அவனால மனுஷனையும் நேசிக்க முடியாது, தேவனுக்கு நேசிக்க முடியாது. He cannot love man, neither God. கண்ட சகோதரத்தில் அன்பு கூறாதவன் காணாது
தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்? He that loveth not his brother whom he hath seen, how can he love God who is invisible? ஆண்டவரை நேசிக்கிறேன்னு சொல்லிட்டானா உலகம் குப்பையாயிருமே. If he says I love God, then the whole world will be dung. அப்ப சகோதரனை நேசிச்சாதான் உலகம் உனக்கு குப்பையா மாறிடுமே. If you love your brother, the whole world become dung for you. நம்ம யோசிச்சு பாருங்க. But today let us think. நமக்குள்ள இந்த தன்மைகள் இருக்கா? Do we have these natures in us? கொலைபாதக தன்மை. The spirit of murder. தாவீது அந்த உரியாவை அழகா கொன்னுட்டான். David beautifully killed that Uriah. ஆனா எங்கேயோ மறைச்சு வச்சு கொல்ல சொன்னான். அவன் முன்னாலேயே செத்துது. He wanted him to be killed secretly, but his own child died before him. அதெல்லாம் பயங்கரமான ஒரு கொடூரமான கொலை. Those were terrible murder. அதெல்லாம் சாதாரணமா ஒரு மனுஷன் செய்யவே மாட்டான். Which can be done by no ordinary man. லெட்டர் எழுதி கையில கொடுத்து விடுறான். He sent the letter and asked him to sign. யார் கையில? உரியா கையில எழுதி கொடுத்து விடுறான். Signed it and sent it through the hand of this Uriah. இந்த செய்தியை யோவாபினிடத்தில் கொடுத்து விடு. And this message should be given to Joab. ராஜாட்ட இருந்து வந்திருக்கன உடனே அவர் வேகமா ஓலை எடுத்து அழகா வாசிக்கிறான். And because this letter was sent by the king, he soon read it. வாசிச்சு பார்த்தா எப்படி இருக்கு? How was it? இந்த லெட்டரை கொண்டு வருகிற உரியாவை போர்முனையிலே முகத்துல போய் நிப்பாட்டு, அவன் கொலை செய்யப்படட்டும். This man who gave this letter to your hand should be made to stand in the battlefront and let him be killed. எவ்வளவு பெரியதான ஒரு கொடூரம் தெரியுமா? See what a terrible act. அதனால தான் கர்த்தர் அந்த விஷயத்துல ரொம்ப அவனை போட்டு தாளிச்சு எடுத்துட்டார். That is why the Lord tortured David in this matter much. மணிக்கணக்கா அழுதான், நாள் கணக்கா அழுதான், வாரக்கணக்கா அழுதான், அவனை பொல்லம்ப விட்டாரு, பைத்தியம் முடிச்ச மாதிரி ஆக்குனாரு. The Lord made him to weep like a madman for hours together, weeks together and months together. எப்படி இருக்கும் தெரியுமா? And just think how it is. நீங்க மத்தவங்களை நேசிச்சு பழகுங்க. Try to love others. அதுக்காக ரோட்ல போறவங்க எல்லாம் பார்க்கணும், சிரிக்கணும், நேசிக்கணும்னு சொல்லல, லெட்டர் எழுதி கொடுக்கணும்னு நான் சொல்லல. That doesn't mean you have to love people on the road and give them a letter. அந்த ஸ்கீம் நான் பேசுறது கிடையாது. I am not speaking about that at all. உன்னை நேசிக்கிறது போல் பிறனை நேசிப்பாயா? Love your neighbor as thyself. முழு இருதயத்தோடு முழு ஆத்மாவோடு தேவனிடத்தில் அன்பு கூறுவாயா? Love the Lord thy God with thy whole heart and soul and mind. தன் சகோதரனை பகைக்கிறவன் மனித கொலைபாதகன். He that hateth his brother is a manslayer. உலகத்துல ஒருத்தனை நேசிச்சவனால செய்ய முடியலன்னா தேவனை எப்படி நேசிக்க முடியும்? If you cannot love a man in this world, how can you love God? உலகத்துல எதையாவது இழந்தாதான் பரலோகத்துல நாம் பெற்றுக்கொள்ள முடியும். Only if you lose something in the world, you can gain heaven. நீங்களே யோசிச்சு பாருங்க. You can just think over this. கொலைபாதகர்களுக்கு தரிசனமாவாரா? Will God appear to the murderers? நீங்க யோசிச்சு பாருங்க. Just think about it. ஒரு சான்ஸும் கிடைக்காது. They will get no chance. ஆறாவதாக Sixthly, 1 பேதுரு 5:8. 1 Peter 5:8. தெளிந்த புத்தியுள்ளவர்களாயுங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். இவனுடைய ஆறாவது கேரக்டர் வந்து ரோரிங் ஸ்பிரிட். The sixth nature of the devil is the spirit of roaring. சுத்திட்டே இருப்பான். He keeps on roaring. விசுவாசிகளும் சரி, ஊழியக்காரங்களும் சரி, சில சக்கரம் கட்டியிருப்பாங்க, வீல் மாதிரி காலில் கட்டி சுத்திக்கிட்டே இருப்பான். அவனால வீட்டுல இருக்க முடியாது, வெளியில இருக்க முடியாது, சந்தில போவான், அங்க போவான், இங்க போவான், ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறான், சொந்தக்காரன் வீட்டுக்கு போறான், கோயிலை விட்டுட்டு சுத்திக்கிட்டே இருப்பான். There are some believers as well, servants of God, who keep on moving out here and there like as if the wheels are attached to his legs. ஆனா ஜெபத்துக்கு போக மாட்டான். But they won't come to the prayer. இந்த சுத்துற ஆளுங்களை பாத்திருக்கீங்களா? You can see the people who are roaming. சொந்தக்கார வீட்டுக்கு போவான், டூர் போவான், என்டர்டெயின்மெண்ட் போவான், ஜூ போவான், எங்கேயாவது சுத்தணும், அவனுக்கு அதுதான் மெயின். They want to roam somehow or the other to any place. தேவசமத்துக்கு போக மாட்டான். But they won't go to the presence of God. சுத்துறது ஒரு ஸ்பிரிட், அது ஒரு விழுந்து போன ஆவி. Roaming is an evil spirit, a fallen spirit. யோபு 1:7 பாருங்க. Job 1:7. யோபு 1:7. கர்த்தர் சாத்தானை பார்த்து, நீ எங்கே இருந்து வருகிறாய் என்றார். சாத்தான் கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, பூமி எங்கும் உலாவி அதில் சுற்றி திரிந்து வருகிறேன் என்றான். உலாவி என்ன செஞ்சிட்டு வரான்? சுத்திட்டு தான் வராங்க. And he walks up and down the earth. அவன் பாட்டுக்கு ரவுண்ட் அடிச்சிட்டே இருப்பான். Keeps on going to and fro. உங்களுக்குள்ள இந்த ஸ்பிரிட் இருக்கா? Do you have the spirit? ஒரு சிலர் ஊழியம் சொல்லி சுத்திட்டே இருப்பாங்க. Some people always roam behind the servants of God. ஒரு விசுவாசியை கொண்டு வருவாங்க, அந்த விசுவாசியை சண்டை போடுவாங்க. They will bring a believer and finally they quarrel with that believer. எந்த விசுவாசியை கொண்டு வந்தாங்களோ அந்த விசுவாசிக்கு இவனுக்கு தான் சபையில பிரச்சனையா இருக்கும். And they will be the believer whom they have brought in, there will be problem by that believer in the church. மத்தேயு 23:15 சொல்லி இருக்கிறது. Matthew 23:15 says.
23:15 23:15 Matthew. மாயக்காரராகிய வேதபாரகரே பரிசேயரே உங்களுக்கு ஐயோ, ஒருவனை உங்கள் மார்க்குத்தானாகும்படி சமுத்திரத்தையும் பூமியையும் சுற்றித் திரிகிறீர்கள். அவன் உங்கள் மார்க்குத்தானான போது அவனை உங்களிலும் இரட்டிப்பாய் நரகத்தின் மகனாக்குகிறீர்கள். அவர் சுத்தி திரிஞ்சு ஆத்துமாக்களை சந்திக்கிறான், ஊழியம் செஞ்சு கடைசியில இங்க வந்து பார்த்தா இவன் அவனுக்கு சாட்சியா நிக்கிறது இல்ல. அவன் இவனை பார்த்து அவன் இந்த சபையில அடுத்து ஒரு இவனை மாதிரியே ஒரு விளங்காத ஒரு விசுவாசியாக அறவக்காடா வந்து சபையில சேருவான். அவனும் நரகம் இவனும் நரகம். They keep on roaming about here and there. Finally they are unable to stand in the church, and they will have another believer brought in who will be half boiled like him. தயவு செய்து இப்படிப்பட்ட கூட்டங்கள் நமக்கு தேவையில்லை. Let us not have such a group in the church. சுத்துகிற ஆவி இருக்கா? காலையில எந்திரிச்சு சும்மா நீட்டா ட்ரெஸ் பண்ணுவான், வேலைக்கு போக மாட்டான், எங்கேயாவது சுத்திட்டு இருப்பான். Some people they neatly dress in the morning and they keep roaming here and there. சில பிள்ளைகள் கூட பாருங்க காலேஜ் போறது இல்ல, அது வாட்டு சுத்தும். Some children they don't go to colleges, they keep roaming. அப்படிலாம் இருக்கா? Do we have such nature? நல்லா நீங்க படிச்சுக்கணும் சத்தியத்தை. சுத்துறது அது ஒரு evil spirit. Understand this truth, roaming about is an evil spirit. 55 சங்கீதம் 55:10 பாத்தீங்கன்னா கொடுமையும் சண்டையும் நகரத்தில் சுற்றி திரிகிறது. Psalm 55:10 it says that wickedness and deceit are in the midst of the streets. அவைகள் இரவும் பகலும் அதன் மதில்கள் மேல் சுற்றித் திரிகிறது. என்னது அது? கொடுமை, சண்டை, வியாதி, வாதை, இதெல்லாம் சுத்திக்கிட்டே இருக்கிற மொபைல் ஸ்பிரிட். அது mischief, sorrow, wickedness, God, they are the evil spirits which roam. இது ஒரு ஸ்பிரிட். This is a spirit. ஆண்டவர் கேக்குறார், நீ எங்க இருந்து வருகிறாய்? God asked him, from where do you come? பூமி எங்கும் சுற்றி திரிந்து வருகிறேன். And he said, I come walking to and fro. யோபை பார்த்தாயா? Did you see my servant Job? இப்பதான் போயிட்டு வர்றாங்க. Yes, just now I went and came. பூமியையும் சுத்திட்டு வருவான், ஃபெய்த்தோமையும் சேர்த்து சுத்திட்டு போவான். He went to and fro the earth and came to the faith home also. சில பையங்க காலையில இருந்து கிளம்பிட்டு நான் அப்படியே ஒரு ஃபெய்த்தோம்ல வந்து ஒரு விசிட் பண்ணிட்டு வீட்டுக்கு போவான். கேட்டா ஃபெய்த்தோம் போயிட்டு வந்தாமா. ஃபெய்த்தோம் விசிட் தான் பண்ணனே தவிர ஃபெய்த்தோம்ல வந்து இவன் ஒண்ணும் வேலை எல்லாம் ஒண்ணும் செய்யல. Some young boys they roam about all through the day. Finally they just visit the faith home and go. When they ask, they say, I went to the faith home. ஒரு சில சகோதரிகளுக்கும் பாருங்க சுத்துறது ஒரு ஸ்பிரிட். You see some sisters have the evil spirit of roaming. சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிட்டே இருக்கணும். To their relatives house. அம்மா வீட்டுக்கு டெய்லி அம்மா வீட்டுக்கு போயிடணும். Daily to their mother's house. டெய்லி அந்த ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போயிடணும். Daily to their friend's house. அது அப்படி இருக்கா? ஒரு ஸ்பிரிட் இருக்கா? And do you have that spirit? நான் சொல்றேன் அது ஸ்பிரிட்னு சொல்றேன். That I tell you that is a spirit. அம்மா வீட்டுக்கு போக கூடாதுன்னு சொல்லல. I don't tell you you should not go to your mother's house. அதுக்காக 24 hours போணும், அங்கேயே போணும் சொல்றது. வீடு உனக்கு ஒரு வீடு இருக்கு, புருஷன் இருக்கு, பிள்ளை இருக்கு, மனைவி இருக்கு, வேலை இருக்கு, அதெல்லாம் இருக்கு. But you have a house, you have a wife or husband, a job to do and many things to do. ஒரு சிலர் அப்படி செய்றாங்க. But some people do this. ஒரு பாஸ்டர் இன்னொரு இடத்துல ஒரு கல்யாணத்துக்காக போயிட்டாரு. One pastor went to another place for a wedding. வேற ஒரு சென்டர்ல ஒரு கல்யாணத்துக்காக போறதுக்கு சீஃப் பாஸ்டர்ட்ட போய் பெர்மிட் வாங்க போனாரு. And he wanted to get the permission from the chief pastor to go to another center for a wedding. நான் அப்படி ஒரு இடத்துல கல்யாணம் நடக்க போலான்னு யோசிச்சேன். I wanted to go to that wedding in that center. உன்னை நம்பி ஒரு ஊழியம் கொடுத்திருக்கு, நீ திரும்பி போய் உன் ஊழியத்தை பார், போ கிளம்ப வண்டி எடு போன்ட்டார். Then the chief pastor said, I have trusted you and given you a ministry, you immediately go and do your ministry. அந்த சென்டர்லயோ யாருக்கோ ஒரு கல்யாணம், நீ போய் அங்க போன அந்த கல்யாணத்துக்கு போன உடனே அங்க என்ன நடந்துற போகுது? உன் ஊழியத்தை செய், சுத்தாத. There he said, you do your ministry, don't keep roaming about. It is a wedding of someone in some other center. இந்த ஸ்பிரிட் இருக்கா யாருக்காவது? Do you have this evil spirit? சோசியல் ஒர்க் ஆவி அது. The spirit of social work. சுத்துறீங்களா? Do you roam? எப்படி சொல்லுவீங்க? How will you tell it? ஏழாவதாக. Then seventhly. யோவான் 10:10. John 10:10. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே என்று வேறொன்றுக்கும் வரான். அந்த ஆவி வந்து திருட்டு. That spirit of stealing. இந்த திருடுற ஆவி நமக்குள்ள வந்துட்டுனா எப்படினாலும் திருடிடுவோம். If the spirit of stealth is coming to us, we will steal some or the other. நமக்குள்ள அப்படி திருடுற ஸ்பிரிட் இருக்கா? Do you have the spirit of stealing? ஒரு சிலர் சொல்றாங்க புருஷன் எடுக்கிறதுக்கு திருடு இல்லை. அப்ப அதுக்கு என்ன டிக்ஷனரியில என்ன அர்த்தம் இருக்குன்னு எனக்கு தெரியல. அம்மா அப்பாட்ட இருந்து எடுக்கிறதும் புருஷன் இருந்து எடுக்கிறதுக்கு அதுக்கு பேர் என்ன இல்லையா?
திருடு இல்லை அப்படினா வேற என்ன அர்த்தம் அதுக்கு? Some people say taking away at unawares from the mother and father and from husband is never a stealth. What else does it mean? கேட்டா கொடுக்க மாட்டேங்கறாரு. And when we ask, they are not giving. அதனால பையன் என்ன செஞ்சுக்கறான்? Therefore the boy, அவன் எடுக்க வேண்டியதை எடுத்துக்கறான். he slowly takes it out. பொண்ணு வந்து எடுக்க வேண்டியதை எடுத்துக்குது. And the girl also takes it. மனைவி எடுக்க வேண்டியதை எடுத்துக்கறா. The wife also takes it. குடிகார புருஷன் மனைவிட்ட கேட்டு பார்க்கறான், கிடைக்கலன உடனே அவனே எடுத்துக்கறான். The drunkard husband, he asks the wife and if she doesn't give, he takes. ஒருத்தர் சொல்றாரு, இப்ப ரட்சிக்கப்பட்டாரு. One person recently saved. அவர் என்ன சொல்றாரு? What did he say? என் மனைவி நான் வீட்டுக்கு வந்துட்டாலே ஒளிச்சு வச்சிருவா காசு, ஏன்னா நான் அப்ப குடிப்பேன், எப்படியாவது காசு எடுத்துட்டு போய் குடிச்சிருவேன்னு சொல்லிட்டு ஒளிச்சு வச்சிருவா. If I come to the house, my wife would she would hide the money because I would somehow take and drink. எனக்கு அந்த டைம் வந்த உடனே குடிக்காம இருக்க முடியாது. But when the time comes, I cannot refrain from drinking. எப்படி இவட்ட கேட்டா தரவும் மாட்டா. And she won't give me if I ask her. ஸ்தோத்திரம் பண்ணிட்டே போய் ஒரு டப்பாவை தரவா, கரெக்ட்டா அந்த டப்பால தான் காசு இருக்கும். I will keep on praising God and open a box and I can see the money there. உடனே கண்டுபிடிச்சிட்டீங்களான்னு சொல்லிட்டு அடுத்த நாள் வேற டப்பால எங்கயாவது ஒளிப்பா, அப்படியே ஜெபிச்சிட்டே சோத்திரம் போன உடனே அதை எடுத்துருவாங்க. And soon seeing that I have found it out, she will keep in another box. Next day I will praise God and I will find it and அதே மாதிரி drink. இந்த உலகத்துல திருடுறவன் நான் திருடிட்டு வந்து உனக்கு காணிக்க போடுறாங்கற மாதிரி நம்ம ஆளுங்களும் திருடர்களா இருந்து அதையும் கொண்டு வந்து காணிக்க கொடுத்துட்டு போயிடுறான். It is like the people in the world, they steal and give the offering. So is our people, they steal and give the offering. திருடுனா கானான் கிடைக்காது, இல்லாவிட்டால் தகப்பன் வீட்டுக்கு போக முடியாது. By stealth you cannot go to Canaan or you cannot go to the father's house. திருடர்கள் மகிமையை சந்திக்க முடியாது. The thieves cannot get into glory. அதனால தான் இந்த திருடுற விஷயத்துல கர்த்தர் ரொம்ப கண்டிப்பா இருக்கிறார். Therefore the Lord is very strict about steal. உங்க வீடுகள்ல உங்க பிள்ளைகள் எல்லாம் திருடினா சரியான கண்டிஷன் கொடுத்து அந்த பிள்ளைகளை நீங்க திருத்திரணும். If your children steal, then correct your children. அந்த கரெக்டர் இருக்கான்னு பாருங்க. Test whether they have that nature. அது ஒரு இச்சையின் ஆவி. That is a spirit of lust. தயவு செய்து அப்படி ஒரு கேடுகட்ட ஆவிக்கு இடம் கொடுத்துறாங்க. Let us not give place to that spirit of corruption. நான் யோசிப்பேன், I would think, பேதுருட்ட இருந்து ஆவியை துரத்துனவர் யூதாசை விட்டுட்டாரு, கொஞ்சம் அதே ட்ரீட்மெண்ட் இவனுக்கு கொடுத்திருந்தா இவனு நெஞ்சிருப்பான், சரியா இருப்பான். ஆனா அதுக்கு பிறகு படிச்சு பார்த்தா இவன் பிசாசுட்ட போய் என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கிறது? Jesus who rebuked Peter, if he had rebuked Judas, he would have been set right. But then I thought, he is a devil and what treatment can be given him? அவன் திருடன், அவனை எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுக்கிறது? He is a thief and what treatment can be given him? யோவான் 12:6ல யூதாசை திருடன்னு பைபிள் சொல்லுது. John 12:4 says about Judas as a thief. 12:6. அவன் தரித்திரரை குறித்து கவலைப்பட்டு இப்படி சொல்லாமல் அவன் திருடனானபடியினாலும் பணப்பையை அவன் யாரவன்? யூதாசை பத்தி பைபிள் சொல்லுது திருடன் சொல்லுது. Judas a thief. திருடனை வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. And after that you cannot do anything with him. அவனை இயேசுவை எப்படி பிலாத்து கைகழுவி விட்டானோ அதே மாதிரி யூதாஸ் அவர் கைகழுவி விட்டுட்டார். As to how Pilate washed his hands from Jesus, he washed his hands from Judas. ராகேல் திருடனபடினால் அவளால அந்த தகப்பன் வீட்ல வந்து சேர முடியல. And because of that they could not reach the father's house. ஆதியாகமம் 31:30ல லாபான் ஒரு அருமையான क्वेश्चन பண்றான். Genesis 31:30, Laban gave a beautiful question. உன் தகப்பன் வீட்டுக்கு நீ போகலாம், ஆனா திருடிட்டு போவாத. You can go to your father's house, but don't go by stealing. இப்பொழுதும் உன் தகப்பனுடைய வீட்டின் மேலுள்ள வாஞ்சையினால் நீ புறப்பட்டு போகிறதானால் போகலாம், என் தெய்வங்களை ஏன் திருடி கொண்டு போகிறாய் என்று கேட்டான். திருடிட்டு நீ பிதாவின் வாசஸ்தலத்துக்கு போக முடியாது, போக கூடாது. By stealth you cannot go to the father's mansions, you cannot go like that. ஒரு சிலர் வீட்லயே திருடிறாங்க. Some people steal in their house itself. நியாயாதிபதிகள் 17ல ஒரு அம்மா 1100 வெள்ளிக்காசு வச்சிருந்துச்சு, பையனே திருடிட்டான். அந்த அம்மாக்கு பையன் தான் திருடினான்னு தெரியாம மொத்த கெட்டவார்த்தையும் பேசி சாபம் போட்டுடுச்சு. Judges 17 we see as to how a mother had the silver coins and her own son he took away by stealth, but not knowing that it was her son, she cursed him. அப்படிதானே? Is it not? யோசேப்பு வித்தது 20 வெள்ளிக்காசு, இயேசு வித்தது 30 வெள்ளிக்காசு. இந்த அம்மா தொலைச்சது 1100 வெள்ளிக்காசு. எப்படி சும்மா இருக்கும்? நம்மாலே 100 ரூபாய் தொலைச்சிட்டாலே அதுக்கு ஒரு நாள் உபவாசம் போட்டு கூட ஜெபிக்கிறான், எப்படியாவது வாங்கிடணும் அந்த 100 ரூபாயை. And we see that Joseph was sold for 30 pence and Jesus for 20 and
Joseph for 30 and Jesus for 20. And now this mother had this 1,200. யோசேப்பு 20 வெள்ளிக்காசுக்கு விற்றார்கள். And they sold Joseph for 20 pieces of silver. இயேசுவை 30 வெள்ளிக்காசுக்கு விற்றார்கள். Jesus for 30 pieces of silver. இப்ப அந்த அம்மா தொலைச்சது 1100 வெள்ளிக்காசு. This mother had 1,200 shekels of silver. அப்படிதானே? Is it not? 1100 and 1,100. என்ன நடந்துச்சு தெரியுமா? Finally what அந்த happened? அம்மா போட்ட சாபத்தை கேட்டு அந்த பையன் ஓடி வந்து அம்மா இந்த அத வச்சிக்கன்னு கையில கொடுத்துட்டான். And hearing the curse of his own mother, he came and gave it back to his mother. நான் எடுத்துட்டேன், தெரியாம எடுத்துட்டேன், நீ இப்படி ஒரு சாபம் போடுவேன்னு சொன்னா தொட்டுக்கவே மாட்டேன். It is I who took it unawares. Now I did not think that you would curse me so much. இன்னைக்கு பிரசங்கம் முடிச்ச உடனே தரிசனம் வேணும்னா நீங்க வீட்ல போய் புருஷன்ட்ட கொடுத்துருவீங்களா? அதான் காலி ஆயிடுச்சு, வீட்டுக்கு தானே செலவழிச்சிருக்கோம். Today, soon after the message, will you go and give it back to your husband? You would have already spent it. ஆனா தரிசனம் கிடைக்கணும்னா இந்த 7th டைமென்ஷன் நம்மட்ட இருந்து விடுதலை ஆகணும். But to receive the vision, you need to be delivered from the 7th dimension. எல்லாரும் கண்களை மூடுவோம். Let us all close our eyes. அந்த பெண்ணிடத்திலிருந்து 7 பிசாசுகளை இயேசு துரத்தி இருந்தார். Jesus had cast 7 devils from the woman. தரிசனமானார்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டு இருக்கலாம். அதுக்கு ரீசன் சொல்றாரு, 7 ஆவிகள் துரத்தப்பட்டிருந்தது. He could have just said he appeared to her, but he said the reason for that he cast 7 devils. எல்லாரும் கண்களை மூடுவோம். And let us close our eyes. மகிமையிலே இயேசுவை தரிசிக்கும்படியாக நாம் காத்திருக்கிறோம். We are waiting to receive Jesus in உங்கள் glory. கண்களுக்கு முன்பாக இந்த இயேசு எப்படி ஏறி போனாரோ அதே போல மறுபடியும் அவர் வானத்திலிருந்து இறங்கி வருவார். As to how this Jesus ascended before your eyes, even so shall he come down. அன்றைக்கு நமக்கு தரிசனமாக வேண்டுமானால், and if he should appear to us on that day, அந்த முதல் தரிசனம், the first vision, எக்காளம் தொனிக்கும்போது, when the trumpet sounds, பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் அவர் இறங்கி வரும்பொழுது, when he comes down with the trump of God with the voice of archangel, மணவாட்டி அவரை தரிசிக்கும் பொழுது நாமும் மணவாட்டியாக அவரை தரிசிக்க வேண்டுமானால், when the bride will meet him, if we also should meet him at the bride, இந்த 7 தன்மைகள் நம்மை விட்டு அகற்றப்படும்படியாக ஒப்புக்கொடுப்போம். let us surrender ourselves that the 7 evil natures may depart. இரக்கமுள்ளவர் நமக்கு உதவி செய்வாராக. Merciful God, may he help us. ஒரு 2 நிமிஷம் எல்லாரும் முழங்கால் போடுவோம். For 2 minutes on knees, கர்த்தருடைய கரத்துல ஒப்புக்கொடுப்போம். surrender ourselves in God's hand. ஆண்டவரே, இந்த 7 தன்மைகள் எந்த தன்மைகள் எனக்குள்ள இருந்தாலும் அதிலிருந்து எனக்கு விடுதலை தாரும். Lord, whatever be the 7 of the evil natures found in me, deliver me. எப்படி ஆயினும் நீர் மகிமையிலே வெளிப்படும் பொழுது நான் உம்மை தரிசிக்க வேண்டும். Somehow I should meet you in glory. நீங்கள் காத்திருங்கள், கர்த்தருடைய வல்லமை உங்களுக்கு இப்பொழுது தருவார். You wait and the Lord will supply you the power. ஆமென். ஹalleluya, ஹalleluya. பட்டதான இந்த 7 காரியங்கள்ல 7ம் இல்லாவிட்டாலும் ஒரு சில பாதிப்புகள் எனக்குள் இருப்பதை உணர்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் கைகளை உயர்த்துங்கள். ஏதோ ஒன்று, திருடாக இருக்கலாம், பொய்யாக இருக்கலாம், மனுஷ கொலைபாதக தன்மையாக இருக்கலாம், சுற்றுகிற தன்மையாக இருக்கலாம், வஞ்சிக்கிற தன்மையாக இருக்கலாம். நமக்குள்ள அப்படிப்பட்ட தன்மைகள் இருக்கா? அப்படி இருக்குமானால் தேவரீர் எனக்கு அதிலிருந்து விடுதலை தாரும் என்று கேளுங்கள். ஆமென். அந்த ஆவியை இயேசு துரத்தினால் அதிலிருந்து உங்களுக்கு மெய்யான ஒரு விடுதலை கிடைத்துவிடும். தந்திரம் உள்ள ஆவி நம்மை விட்டு வெளியே போகட்டும், திருட்டுத்தனங்கள் வெளியே போகட்டும், குற்றம் சாட்டும் தன்மை வெளியே போகட்டும். ஆண்டவரே, இந்த 7 எது இருந்தாலும் 7 இருந்தாலும், அன்றைக்கு அந்த பெண்ணுக்கு விடுதலை கொடுத்து அந்த வல்லமையை துரத்தி விடுதலை கொடுத்த தெய்வம் எனக்குள்ள இருந்து இந்த கேரக்டரை துரத்தி எனக்கும் ஒரு விடுதலை தாரும். நான் எப்படி ஆயினும் நான் உம்மை தரிசிக்க வேண்டும்.